I got broads in Atlanta, just to lean the family. ஹலோ கைஸ், வெல்கம் டு ஹெச்பி வ்ளாக்ஸ். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெசார்ட்டில் எப்படி நம்ம வந்து யூடியூப்க்கு இன்ட்ரோ ரெடி பண்ணுறது எப்படி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கிளிப் மேக்கர்னு ஒன்று இருக்கும், அதை கொடுங்க. இதில் வந்து எல்லாமே பண்ணிக்கலாம், பேக்ரவுண்டு, வீடியோ எடிட்டிங் எல்லாமே பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ஆப். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன இன்ட்ரோ வேணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆனால் எப்பவுமே லோடிங்காக இருக்கு, லேட் ஆகுங்க. அதனால் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணோம். அப்புறம் அந்த ஐ சிம்பிள் இருக்குல்ல கைஸ், ஐ சிம்பிள் மாதிரி எப்படி இப்போல்லாம் வேணாம், வேறு ஏதாவது டெம்ப்ளேட் போகணும் அப்படின்னா மறுபடியும் வெளியே வந்துடலாம். வந்துட்டு வேறு ஏதோ கொடுத்து மறுபடியும் லோடிங்னு வருங்க. வேறு வெயிட் பண்ணணும். இந்த பேன்ஸாட்லேயே நம்ம எடிட்டிங் வேலையை பண்ணிக்கலாம், நிறையா ஒர்க்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு கிளிப் மேக்கர்ஸ் எப்பவுமே லோடிங்காக இருக்கு, லேட் ஆகுங்க. சரி வெயிட் பண்ணுங்க. இப்போ நம்மளுக்கு லோடிங் வந்துருச்சு. இப்போ வந்து மறுபடியும் அந்த ஐ சிம்பிளை கிளிக் பண்ணி இது பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து எப்படி டெக்ஸ்ட் பண்ணுறதுனா, அது க்யூப் மாதிரி இருக்கும், அதில் வந்து டிக்ஸ்ன்னு ஒன்று இருக்கும், அது எல்லாம் ப்ரெஸ் பண்ணால் கீழே இது வரும். நான் வந்து இப்போ நம்ம சேனல் பேர் கொடுத்துக்கிறேன். அப்புறம் அவ்வளோதான் கைஸ். வேறு வந்து கஸ்டம்னா உங்களுக்கு கஸ்டம் ஃபாண்ட்டு, எந்த ஃபாண்ட்டு வேணும் எப்படி வேணும்னா கொடுத்தீங்கன்னா அது அப்படியே அந்த ஃபாண்ட்டுக்கு மாறிடும். அப்புறம் நம்ம வந்து அந்த டவுன்லோட் சிம்பிள்ஸ் அதெல்லாம் கொடுத்தோன்னா, டவுன்லோட் சிம்பிள்ஸ் எங்கே இருக்குன்னா உங்களால் இது ஸ்வைப் பண்ண முடியாது கைஸ். இது ஃபோனுனால எல்லா ஆப்ஷனும் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். மற்றபடி வேறு லேப்டாப், டேப் அந்த மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபோன்லேயும் இது பண்ணலாம் கைஸ். என்னென்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் இப்போ ஃபோனில் தான் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணியாச்சு, திக்னஸ் எல்லாமே பண்ணியாச்சு கேஸ். என்னென்னா ஹைட்டு 200 சென்டிமீட்டர்ஸ் இருக்குது, அது 21 மாற்றிக்கோங்க. மேக்ஸிமம் இப்படி வராது, சில இது ஃபோன்ஸ்க்கு மட்டும் இப்படி வரும் கேஸ். எக்ஸாம்பிள் டேப் ஃபோன் அந்த மாதிரி சில டைம் ஸ்மார்ட் ஃபோன்லேயே வரும். வந்து நம்ம கொடுத்துக்கிட்டோம். அடுத்து நம்ம வந்து எல்லா சைஸும் கொடுத்துட்டோம். இப்போ வந்து என்ன சைஸ் வேணும்னா நம்ம 3 சைஸ் வேணும் திக்னஸ்ஸு, அது கொடுத்தீங்கன்னா நல்லா போல்டாக இருக்கும். அப்புறம் கலர் நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ அதை கொடுத்துக்கலாங்க. அப்புறம் அவ்வளோதாங்க. எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னா, இப்போ வந்து நான் ஏதோ ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாஸ்ட் பேஜுக்கு இந்த வீடியோ ஆப்ஷன் இருக்குங்க, லாஸ்ட் பேஜுக்கு வாங்க. ஃபாஸ்டஸ்ட் ரிமைண்டர்னால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டவுன்லோட் ஆயிரும். எக்ஸ்ட்ரீம் குவாலிட்டினா ரொம்ப ஸ்லோவாகும். பேலன்ஸ்ட்னா மீடியம், குட் குவாலிட்டினா நல்லா இருக்கும் கைஸ். அப்புறம் நம்மளுக்கு என்ன இது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க கைஸ். இப்போ வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ கைஸ். இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ண போகிறேன். தேங்க்யூ.